Hello friends, welcome to Sara's Kitchen. இன்னைக்கு நம்ம டேஸ்டான செட்டிநாடு மட்டன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற டிஃப்ரெண்ட்டான ரெசிபியெல்லாம் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். ஃபஸ்ட்டு குழம்புக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாயிட்ட பிறகு 20 சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் லைட்டாக வதங்கிட்ட பிறகு ஒரு தக்காளியை ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு 1 ஸ்பூன் சோம்பு, 2 பட்டை, 3 கிராம்பு, 2 காஞ்ச மிளகா, 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் மிளகு, 2 ஸ்பூன் தனியா ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம எடுத்து வச்ச மசாலாவை மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது மட்டன் குழம்பு ரெடி பண்ணுறதுக்கு குக்கரில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடாயிட்ட பிறகு 1 ஸ்பூன் சோம்பு, 2 கிராம்பு, 2 பட்டை ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கட் பண்ண சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு கொஞ்சம் புதினா ஆட் பண்ணிவிட்டு 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு தக்காளி ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. 1/4 ஸ்பூன் மஞ்சள்தூள், 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிவிட்டு ஒரு வாட்டி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்ச மட்டனை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது அரைச்சி வச்ச மசாலாவை ஆட் பண்ணிவிட்டு குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு 6 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. மூடி ஓப்பன் பண்ணிவிட்டு 5 நிமிஷம் கொதிக்க விட்டு கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு இறக்குனீங்கன்னா சுவையான செட்டிநாடு மட்டன் குழம்பு ரெடி. இதை நீங்கள் இட்லி, ரைஸ் எதுக்கு வேணாலும் ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இது உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.